பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயாவினுடைய புஸ்தகம் 26வது அதிகாரம் 3வது வசனம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். இங்கே பரிபூர்ணமான தேவ சமாதானத்துக்கான இரகசியத்தை ஆண்டவர் நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார். தேவன் தருகிற சமாதானம் நம்மை சுற்றியுள்ள சூழ்நிலைகளை மாற்றி மாற்றி பல்வேறு வகைகளில் முயற்சித்து பெற்றுக்கொள்கிற சமாதானம் அல்ல. நாங்கள் யாரை பற்றி கொண்டிருக்கிறோம், யார் மேலே நம்முடைய நம்பிக்கையை வைத்திருக்கிறோம், யாரை நோக்கி கொண்டிருக்கிறோம் என்பது தான் நம்முடைய பூரண சமாதானத்தை நிர்ணயிக்கிறது. கர்த்தர் மேலேயே நம்முடைய மனம் நிலைத்திருக்கிற போது கடும் புயலின் மத்தியிலும் அதிகமான சமாதானத்தோடு நடப்போம். இந்த தேவ சமாதானம் பிரச்சனைகள் இல்லாத நிலை அல்ல, மாறாக இது பயம் இல்லாத நிலை, இது நம்பிக்கை நிறைந்த நிலை. நம்முடைய மனம் தேவனில் இளைப்பாடுற போது நம்முடைய இருதயமும் தானாகவே தேவனில் இளைப்பாறும். எப்படியான சூழ்நிலையாக இருந்தாலும் தேவனை நாங்கள் உறுதியாக பற்றி கொண்டு அவர் மீது வைக்கிற அந்த நம்பிக்கை பூரண சமாதானத்தை கொண்டு வந்துவிடும். இது தற்காலிகமான சமாதானம் இல்லை, இது நிரந்தரமானது. பலவீனமானதோ மறைந்து போகக்கூடியதோ உடையக்கூடியதோ அல்ல, அது முழுமையானது, நிலைத்திருக்கிறது, அசைக்க முடியாத தேவன் தருகிற சமாதானம். நம்முடைய மனம் தேவனில் இளைப்பாடுற போது நம்முடைய சிந்தனை சிதறாது, நம்முடைய சிந்தனை பிளவுபடாது, உறுதியான கவனம் இருக்கும். பயத்தை மேற்கொண்டு அதை கடந்து தேவனை நோக்கிற மனம் இருக்கும். விசுவாசத்தோடு நம்முடைய வலது கையை இதயத்தில் வச்சு வாயை திறந்து நாங்கள் சத்தமாக சொல்லலாம், நான் உறுதியாக தேவனையே பற்றி கொண்டிருக்கிறபடியால், நான் தேவனையே நம்பி இருக்கிறபடியால் பூரண தேவ சமாதானத்தால் எப்போதும் நிறைந்திருப்பேன். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, உம்மை உறுதியாக பற்றி கொண்டிருக்கிற மனதை நீங்கள் எங்களுக்கு தந்தீரே, அதற்காக உமக்கு நன்றி. எங்கள் ஒவ்வொருவருடைய இருதயமும் உங்களுடைய பரிபூரண தேவ சமாதானத்தால் ஆளுகை செய்யப்படுவதாக. முழுமையாக உண்மையே நம்பவும் பூரண சமாதானத்தால் நிரம்பி இருக்கவும் நீங்கள் கிருபை செய்கிறதுக்காக கொடான கோடி ஸ்தோத்திரம். எல்லா மகிமையும் நீங்களே எடுத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.